ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எஸ்பிஎஸ் மொபைல் வாலாஜாபேட். இந்த மொபைல் வந்து கம்ப்ளீட்டாக டெட்டில் வந்தது. இதில் பார்த்தோன்னா இதோட இஎம்சி வந்து டேமேஜ் இருந்தது. நேற்று என் கூட கடையில் வந்து தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நான் இந்த இஎம்சியை சேஞ்ச் பண்ணிட்டேன். வேறு ஒரு டெட் மொபைலில் இருக்கிற இஎம்சி எடுத்து அதில் இருக்கிற ஆர்பிஎம்பியை க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்கு மாற்றிட்டு ஒரு ஸ்பெஷல் ஃபைல் போட்டேன், இன்ஜினியரிங் ஸ்பெஷல் ஃபைல். இந்த ஃபைல் போட்டோன்னே மொபைல் எம்ஐ மொபைல் ஆன் ஆகிடுச்சு. இந்த மாதிரி இன்ஜினியரிங் ஃபேர்ம்வேர் போட்டிங்கன்னா உங்களுடைய ஃபேர்ம்வேர் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக பார்க்கறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் எதுவுமே இருக்காது. இந்த மாடல் நம்பர் பெருசாக அதெல்லாம் எதுவும் IMEI எல்லாமே எதுவுமே காட்டாது. ஜஸ்ட் இந்த மாதிரி தான் மிடோ, அந்த எம்ஐயோடைய மிடோ மட்டும்தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இப்போ IMEI கூட இல்லை. இதில் IMEI போட்டு காட்டும், IMEI 0 தான். இப்போ IMEI எப்படி பண்ண போகிறோன்றது தான். இப்போ நான் சார்ஜ் கனெக்ட் பண்ணியிருக்கேன், சிஸ்டம் கூட கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் DIG மோடு நான் இதில் ஆக்டிவேட் பண்ணிட்டேன். சிஸ்டம் போடுறேன். சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இதில் போர்ட் பார்த்தீங்கன்னா குவால்காம் HSBA குவால்காம் 9091 இது மாதிரி காட்டுது. இது மாதிரி முதல்ல இது மாதிரி நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்க, கனெக்ட் பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல குவால்காம் மோடம் காட்டும், டயக்னோஸ்டிக் மோடு காட்டும். இந்த DIG மோடு வரணும். இந்த DIG மோடு வரலன்னா *#*771771 அந்த நம்பர் போட்டுட்டு ## போட்டுக்கலாம். அது ஒரு டைப் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில இன்னும் நிறைய மெத்தட் நான் அப்புறமா நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி DIG மோடு கொடுத்துட்டோம். முதல்ல இதெல்லாம் ரீட் பண்ணுறோம், IMEI ரீட் பண்ணிக்கிறோம். இந்த யாருக்கும் சொல்லக்கூடாது, நம்ம டீமில் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கணும்னு பண்ணி தான் இந்த விஷயத்தை நான் வெளியே சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த IMEI ரீட் பண்ணுறோன்னே இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 000 வந்திருக்கு. இதில் என்ன பண்ணுங்கள், இதில் வந்து குவால்காம் இருக்கு இல்லையா, இந்த UMT மெத்தட் 2க்கு மாற்றணும். UMT மெத்தட் 2க்கு மாற்றிட்டு ஏதாவது டெட் ஃபோனில் இருக்கிற ஒரு IMEI நம்பர் நீங்கள் போடுங்க. லீகலான ஃபோன் போடுங்க, திட்டு ஃபோன், டேமேஜ் ஃபோன் அதெல்லாம் போடக்கூடாது. நல்ல உங்கள் கிட்டே இருக்கிற டேமேஜ் ஃபோனோட IMEI வேணால் போட்டுக்கலாம். ஏன்னா இது கஸ்டமர்கிட்ட IMEI எனக்கு தெரில, இதில் எதுவும் ஸ்டிக்கரும் என்கிட்ட இல்லை. இதில் அதனால் வேறு ஒரு மொபைல்லேருந்து IMEI போட போகிறாங்க. இந்த மாதிரி IMEI நீங்கள் பில் பண்ணுறீங்கன்னா கஸ்டமர்கிட்ட கேட்டு, கஸ்டமரோட ஃபோன் பாக்ஸில் இருக்க IMEI தான் பில் பண்ணணும். ஏதோ ஒரு IMEI பில் பண்ணாதீங்க. கஸ்டமர்கிட்ட கேட்டு அந்த பாக்ஸில் இருக்க IMEI தான் பில் பண்ணணும். முதல்ல அந்த IMEI நான் ரைட் பண்ணுறேன். 2 IMEI நான் போட்டேன். IMEI ரைட்டிங் ஒரு ஃபஸ்ட்டு டன் வந்துச்சு, அடுத்து இன்னொரு டன் வந்துச்சு. அடுத்து இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே உங்களுடைய பழைய IMEI 00 வந்தது, கீழே வந்து பில்டான IMEI வந்துருக்கு. திரும்ப இன்னொரு வாட்டி ரைட் பண்ணுங்க. ஏன்னா அது கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு மேலே இருக்கிறதும் மாறுது, கீழே இருக்கிறதும் மாறிடுச்சுன்னா இப்போ நீங்கள் மாற்றின IMEI ஓகே ஆகிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், மேலே இருக்க IMEI கீழே இருக்க நம்ம IMEI ரெண்டுமே சேமாக வந்துருச்சுன்றனால நம்மளுக்கு IMEI வந்து நம்ம பில்ட் ஆகிடுச்சுன்றது கன்ஃபர்மேஷன் நமக்கு வந்துருச்சு. மொபைல் இல்லை அப்படியே மொபைல் அப்படியே காட்டுங்க. கொஞ்சம் பேக் பண்ணுங்க. *#06#. இது நம்ம IMEI போடுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேட்டு. இப்போ நம்ம IMEI பில்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம மொபைல் ஜஸ்ட் அப்படியே ரீபூட் பண்ணுறோம். ரீபூட் பண்ணிட்டோம்னா அந்த IMEI பில்ட் ஆகிட்டு. இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். இது நீங்கள் ஒரு மொபைல் நீங்கள் கை வச்சு பண்ணும்போது உங்கள் கையால் IMEI மிஸ் ஆகிடுச்சுன்ற பட்சத்தில் மட்டும் இது மாதிரி யூஸ் பண்ணோம். இல்லீகலுக்கு யூஸ் பண்ணிக்காதீங்க. ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குன்னா உங்களோட நாலேஜுக்காக தான் தரது, நீங்கள் தப்பாக பயன்படுத்தணுன்றதுக்காக கிடையாது. இது ரீபூட் ஆகட்டும். இப்போ நம்ம பில் பண்ண IMEI இதில் வந்திருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். பாஸ் பண்ண ஓப்பன் ஆகி டக்குன்னு மொபைல் ஓப்பன் ஆயிடுச்சு. நம்ம போட்ட IMEI பில்ட் ஆயிடுச்சு இல்லையான்னு செக் பண்ணோம். போட்ட IMEI வந்துச்சு பாருங்கள். இதுதான் இன்றைக்கி வீடியோ. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.